தினமும் சமைச்சு சமைச்சு வெறுப்பா இருக்கு. ஆனா உன் சமையல் ரொம்ப ருசியா இருக்கே. ருசியா இருந்து என்ன பிரயோஜனம்? பரிசா அள்ளி கொடுக்க போறீங்க? நான் கொடுக்க மாட்டேன், ஆனா அவங்க கொடுப்பாங்க. அவங்களா? இவங்க நம்ம தஞ்சை கொக்கோ மசாலா தான். அவங்க தான் இந்த போட்டி நடத்துறாங்க. நீ மட்டும் இல்ல, யார் வேணா கலந்துக்கலாம். அடடா, கேட்கவே அருமையா இருக்கே. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதுலாம் இந்த ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீடைல்ஸ் அனுப்பினா மட்டும் போதும். மிக முக்கியமா இதில் இல்லத்தரசிகள் மட்டும் தான் பங்கேற்கணும். அதனால இன்னைக்கே போய் முந்துங்க. அப்ப அந்த பரிசு? அதுவும் நமக்கு என்ன பரிசு வேணும்ன்றது நாமளே முடிவு பண்ணிக்கலாம். நான் உடனே ரெஜிஸ்டர் பண்றேன். நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, சேர்ந்து சாம்பியன்ஸ் ஆகலாம். அப்புறம் எதுக்கு வெயிட்டிங்? உங்க இல்லத்தரசிகளை கொக்கோஸ்க்கு அனுப்புங்க.